ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கான டிப்ஸ் சொல்கிறேன். சளி, இருமல் ரெண்டுத்துக்குமே சொல்கிறேன். இது வந்து நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே வந்து நான் செஞ்சு பார்த்ததுனால சொல்கிறேன். நானாக வந்து எதுவுமே சொல்லலை. இது வந்து என்னென்னா தம்பிக்கு நான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஜீரோலேருந்து இப்போ பிறந்த குழந்தையிலேருந்து 1 வயசு வரையுமே இது ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்னென்னா வெத்தலை இருக்கு இல்லையா? வெத்தலையை வந்து ஒரு சைடு வந்து காம்புலாம் சைடில் இருக்கும்ல கீழே, அது இல்லாமல் வளவளன்னு இருக்கும்ல அந்த சைடில் வெத்தலை. என்கிட்ட இப்போ வெத்தலை இல்லை, தீர்ந்து போச்சு. அப்படி வேணும்னா சொல்லுங்கள், நான் டேரெக்டாக செஞ்சு காட்டுறதுனால நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு தெரியும், நான் ஓரளவுக்கு நான் சொல்கிறதுலே புரியும். வளவளன்னு இருக்கும் இல்லையா? அந்த அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, விக்ஸ் இருக்கும்ல, பேபி ரப் இருக்கும், சின்ன பசங்களுக்கு உள்ள விக்ஸு, அதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு விளக்கு இருக்கு இல்லையா? நல்ல விளக்கு இருந்தாலும் ஓகே தான், இல்லை அகல் விளக்குல எந்த விளக்குலையாக இருந்தாலும் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டிருக்கணும். நல்லெண்ணெய் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பாட்டம் இருக்கு இல்லையா? மேலே நம்ம தடவி இருக்கும், அந்த பாட்டம் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே அந்த விளக்குலையே இப்படி காட்டிகிட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதோட கலர் வந்து நல்ல ஒரு மாதிரி கருப்பாக ஆகும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துவண்டு போகும், அந்த வெத்தலையே துவண்டு போயிட்டு அதோட கலர் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன், லைட் ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும். நல்லாவே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அந்த மாதிரி வரும்போது ஓரளவுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பொறுக்கும். ரொம்ப குட்டி குழந்தெல்லாம் பொறுக்க முடியாதுல்ல, ஓரளவுக்கு ஹீட் இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு பொறுக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஹீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வெத்தலை வளவலன்னு நம்ம விக்ஸ் தடவி இருக்கோம் இல்லையா? அந்த பக்கத்தை வேணும்னா நெஞ்சில், குழந்தையோட நெஞ்சில் வச்சுடுங்க. நெஞ்சில் ஒன்று, அதுமாதிரி பேக் சைடில் அதே இடத்துல, இந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே விட்டுறீங்க அப்படின்னா, அது வந்து என்ன ஆகும்னா அந்த ஹீட்டில் அந்த விக்ஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அது வந்து நல்லா இறங்கி நெஞ்சு சளி எல்லாமே சூப்பராக சரியாயிடும். அது ஒரு டிப்ஸு. ஒரு நாள்னா காலையில் ஒரு தடவை பண்ணுங்கள், சாயந்தரம் படுக்கிற டயத்துக்கு ஒருத்தர் 2 டைம் செய்யுங்க ஒரு நாளைக்கு. அது இல்லை, வெத்தலைக்கு பதிலாக உங்கள்கிட்ட ஓமவல்லி இலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓமவல்லின்னு சொல்லுவோம், சில பேரில் கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலையை நான் அதே சொன்ன மாதிரி மேலே வந்து அதே விக்ஸ் தடவிட்டு, அதே பேக் சைடு பாட்டம் வந்து கீழே இப்படின்னு நல்லெண்ணெய் வச்ச விளக்கு இருக்கு இல்லையா? அதில் பண்ணிவிட்டு நான் சொன்ன அதே மெத்தடில் அதுவும் பண்ணலாம். 2 டிப்ஸாக அந்த மாதிரி பண்ணுங்கள். இது வந்து பிறந்த குழந்தைலேருந்து 1 வயசு வரையும் தாராளமாக செய்யலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2 டைம் கூட செய்யலாம். இதே வந்து குழந்தை வந்து ஒரு வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா இந்த டிப்ஸ் ஓகே. இன்னொன்று வந்து என்னென்னு சொல்கிறேன், சாரி, பிறந்ததுலேருந்து 1 வயசு வரையும் வந்து வெத்தலையும் ஓமவல்லி இலை அது செய்கிறோமா? அது இல்லை, 2மே செய்ய வேணாம் அப்படின்னா இன்னொன்று ஒரு டிப்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, தேங்காய் இருக்கு இல்லையா? அது ஒரு கரண்டிலேயோ ஒரு கிண்ணத்துலேயோ கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, ஓரளவுக்கு ஹீட் ஆகி ஒரு பபிள்ஸ் சின்ன சின்னதாக வரும், லைட்டாக ஆவி வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா? நம்ம சாமி கும்பிடும்ல, கட்டி ரவுண்டாலாம் இருக்குமே, அந்த கற்பூரம் கிடையாது, நாட்டு மருந்து கடையிலாம் கிடைக்கும் பச்சை கற்பூரம். அதை கொஞ்சமாக எடுத்து போட்டிங்க அப்படின்னா நல்லா ஆவி வரும். அந்த தேங்காய் ஹீட் ஆனதுனால ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா சேர்ந்து எரிச்சிடும் அது தேங்காய். அதனால் ஸ்டவ் வந்து ஓரளவுக்கு சூடாகி புகை வர்ற டயத்துக்கு இறக்கிட்டு அந்த பச்சை கற்பூரத்தை போட்டிங்கன்னா நல்ல புகை வரும். அதை வந்து ஸ்மெல் பண்ண வைக்கலாம் பிள்ளைங்கள. அப்படி இல்லை அப்படின்னா, ஸ்மெல் பண்ண வைக்க முடியல அப்படின்னா, அது நல்லா கரைஞ்சிடும் அந்த ஹீட்லேயே. கரைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இடம் மூக்கில் இந்த சைடு இங்கே அதுக்கப்புறம் நெஞ்சில் நல்லா சூடு பறக்க நல்லா தேய்ச்சி விடுங்க. அது மாதிரி பேக் சைட்லேயும் தேய்ச்சி விடுங்க. அப்புறம் கையில் இந்த சைடு இங்கே அதேமாதிரி காலில் 2 சைடு, அப்புறம் விழாவிலலாம் நல்லா தடவிட்டீங்க அப்படின்னாலுமே வந்து மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறவங்களுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சளியும் வந்து நெஞ்சு சளி, எங்கே சளி கட்டி இருந்துச்சுனாலும் தனியாக வெளியில் வந்துடும். இல்லை மோஷன் போகிறாங்கன்னா அது வழியமாக கூட நல்லா வந்துடும். இதுவுமே வந்து பிறந்த குழந்தைலேருந்து 1 வயசு உள்ள குழந்தைங்களுக்கானது. இது 1 வயசு தாண்டி 2 வயசு 1 வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதே ஓமவல்லி இலையை ஒரு 4-5 பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் என்ன பண்ணுறீங்கன்னா வச்சு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரட்டி இப்படி வச்சு இருக்கீங்க ஒரு 30 செகண்ட். என்ன பண்ண ஓரளவுக்கு ஹீட் ஆனதுக்கு அப்புறம் பிரட்டி வைக்கிறது. இப்படி ஓமவல்லி இலை வந்து நார்மலாக உங்களுக்கு தெரியும் நல்லா மட்டன் இருக்கும். அதே நீங்கள் ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தோசைக்கல்ல இப்படி திருப்பி வச்சு பார்க்குறீங்கன்னா லைட்டாக அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த இலை வந்து கொஞ்சம் துவள்ற மாதிரி இருக்கும், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதை எடுத்து ஓரளவுக்கு சூடு பொறுக்கிறதுக்கு அப்புறம் கையால் இப்படி புழிஞ்சிங்கன்னா நல்ல சாறு வரும். நீங்கள் லைட்டாக புழிஞ்சிங்கனாலே போதும், நல்ல சாறு வரும். அந்த சாறு
ப்ளஸ் அதோட வந்து அதை மட்டும் கொடுத்தீங்கனாலுமே சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து இப்போ ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் வந்து உங்களுக்கு சளி பிடிக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் குழந்தைக்கு. அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிற டயத்தில் இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புழிஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப் ஆகிடும். அப்படி ஸ்டாப் ஆகலை 2 நாள் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் தான் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வேளையும் ஈவினிங் வந்து ஒரு 5லேருந்து 6 மணிக்கு 2 வேளையாக ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுத்துருங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 3 நாளில் சூப்பராக இங்கிலீஷ் மருந்து நீங்கள் கொடுக்குறீங்க ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே இதுவுமே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பாய்.